அருமறை முதல்வனை ஆழி மாயனை கருமுகில் வண்ணனை கமல கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இருபத முளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம் கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்றபடி இறைவனுடைய பெருங்கருணையினாலே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். பெருமாளின் 810வது நாமம் குமுதஹா. ஓம் குமுதாய நமஹா. இறைவன் இந்த உலகத்திலேயும் பிறகு இந்த உலக வாழ்வு முடிந்து நாம் போகின்ற மற்ற உலகத்திலேயும் பக்தர்களோடு சேர்ந்து மகிழ்வதை மிகவும் ஆனந்தமாக அனுபவித்து கொண்டிருப்பவராக இருக்கிறார். இந்த பூமியில் இருக்கிற பொழுது இறைவனை நாம் வாழ்த்தி பாடுகிறோம், நாம சங்கீர்த்தனம் பண்ணுகிறோம், பூஜைகள் செய்கிறோம், ஆலயங்களில் அர்ச்சாவதாரமாக வைத்து அவனை கொண்டாடுகிறோம். இவற்றெல்லாம் இறைவன் கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். இறைவனே சொல்லுகிறான், நான் எப்பொழுதுமே என்னை பக்தியோடு பாடிக்கொண்டிருக்கிற பக்தர்களுக்கு முன்னாலே பாவதர்களுக்கு நடுவிலே இருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். நாகம் வசாமி வைகுண்டே நயோகி ஹிருதயே ரவௌ மத்பக்தாக யத்ர காயந்தி தத்ததிஷ்டாமி நாரதா. கோபிமார்களுக்கு நடுவிலே கண்ணன் ஆடியது போல இன்றைக்கும் அந்த கோபிமார்களை பக்தியிலே இருந்து கொண்டு பாடியும் ஆடியும் அவனை வணங்கி கொண்டிருக்கிற அடியார் நடுவிலே அவனும் இருக்கிறான். அங்கனாம் அங்கனாம் அந்தரே மாதவகா என்று பாடுவது போல பக்தர்களுக்கு நடுவிலே அவன் எப்பொழுதும் இருக்கிறான். அது மாத்திரமில்லை, அர்ச்சாவதாரமாக அவன் ஒரு ஆலயத்தில் இருக்கிற பொழுது அந்த ஆலயத்தை தேடி வருகின்ற அடியார்களை எல்லாம் அவனே தன்னோடு அழைத்து கொண்டு போகிறான். இப்படிப்பட்ட ஒரு காரியம் இன்றைக்கும் நாம் பண்டரிபுரத்தில் நடப்பதை பார்க்கலாம், சபரிமலையில் நடப்பதை பார்க்கலாம், பழனி யாத்திரை போகிற அடியாரோடு முருகப்பெருமான் வருவதையும் நாம் பார்க்கலாம். இதெல்லாம் இன்றும் நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள். எனவே அவனை பார்க்க வேண்டும் என்கிற ஆவலோடு கிளம்புகின்ற அடியார்களை அவன் இடையிலே சந்தித்து தன்னோடு அழைத்து கொண்டு போகிறான் என்பதற்கு காரணம் அப்படிப்பட்ட அடியார்களோடு அவன் இருப்பதை விரும்புகிறான் என்பதுதான். இங்கே மகாபக்த விஜயத்திலே நாம் கூர்மதாசர் என்பவருடைய சரித்திரத்தை படித்தோமானால், அந்த கூர்மதாசர் என்கிறவர் கால் ஊனமுற்றவர், அவரால் நடக்க முடியாது, ஒரு ஆமையைப் போல ஊர்ந்துதான் செல்வாராம். அதனாலேயே அவர் கூர்மதாசர் என்கிற பெயர் வந்து விட்டது. அந்த கூர்மதாசராலே விட்டலில் இருக்கிற பண்டரிபுரத்துக்கு போக வேண்டும் என்கிற ஆவல் இருந்தாலும் போக முடியாமல் மெதுவாக போய்கொண்டிருக்கிறார். இடையிலே வகுலாபுரி என்கிற இடத்திலே இறைவனே அவரை வந்து சந்தித்து அவரை காட்சி கொடுத்தால் என்று பார்க்கிற பொழுது இப்படிப்பட்ட அடியாரோடு இருப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறான். நாமதேவர், ஞானதேவர் இவரோடெல்லாம் இருந்து கொண்டிருக்கிற கண்ணன் கூர்மதாசர் இருக்கிற இடத்துக்கு வந்தான் என்று பார்க்கிற பொழுது சென்று கல்யாணம் முயன்றவனே என்று வள்ளியை நோக்கி முருகப்பெருமான் சென்ற ஒரு நிகழ்ச்சியும் நமக்கு இங்கே நினைவுக்கு வருகிறது. பூமியை மகிழ்ப்பர் என்று ஒரு பொருள் உண்டு. பூமியை மகிழ்ப்பது என்பதை தன்னுடைய ஒரு கடமையாக இறைவன் வைத்துக் கொண்டிருக்கிறான். பூமியை மகிழ்ப்பது என்று சொன்னால் பூமியிலே இருக்கிற உயிரினங்கள், பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தாவர இனங்கள், விலங்குகள் எல்லாவற்றையுமே மகிழ்ச்சியிலே வைத்திருப்பது என்பது இறைவனுடைய செயலாக இருக்கிறது. தாவரங்கள், விலங்குகள் போன்றவையெல்லாம் எப்பொழுதே மகிழ்ச்சியாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் மனிதன்தான் மனம் படைத்ததனாலே தன்னுடைய ஆனந்தத்தை தானே கெடுத்து கொள்கிறான். எனவே எப்படியாவது இந்த பூமியில் இருக்கிற உயிர்களை எல்லாம் ஆனந்தத்திலே வைத்திருக்க வேண்டும் என்பதிலே இறைவன் அக்கறை காட்டுவதனாலே பகவானுக்கு குமுதஹா என்று பெயர். இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது நாம் வாழ்வாங்கு வாழ்ந்தோமானால் முக்தி பூமி நமக்கு தருகிறார், முக்தி உலகத்தை நமக்கு தருகிறார் என்று பார்க்கிறோம். மண்ணுலகத்தை நாம் சரியான முறையிலே வாழ்க்கையை அமைத்து கொண்டு நாம் இந்த மண்ணுலகத்தை விட்டு போகிற பொழுது விண்ணுலகம் செல்லுகிறோம் என்றால் அதற்கு இறைவனுடைய உதவி மிகவும் தேவையாக இருக்கிறது. மண்ணுலகத்தை நாம் வாழ்க்கின்ற வாழ்க்கை சரியாக அமைந்து பிறகு அதனுடைய முடிவிலே பற்றற்ற நிலையை நாம் விண்ணுலகத்தை அடைகிற பொழுது இறைவன் மகிழ்ச்சியோடு நம்ம அழைத்து கொண்டு போகிறான். அந்த விண்ணுலகத்தை இறைவனே நமக்கு தருகிறான். எனவேதான் விண்ணுலகம் நமக்கு இருக்கிறது.
அதை பெறுவது பெறாதது என்பது நம்முடைய மண்ணுலக வாழ்க்கையை பொறுத்தது. திருவள்ளுவர் மிக அழகாக சொல்கிறார், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று ஒரு குறிப்பு சொல்கிறார். எனவே வாழ்வாங்கு வாழ்தல் என்பது என்ன? நம்முடைய வேதங்கள் சொன்னபடி வாழ்தல். சத்தியம் வத தர்மம் சர என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறதே, அப்படி வேதங்கள் காட்டிய வழியிலே நாம் வாழ வேண்டும். அந்த வேதங்கள் காட்டிய வழியிலே வாழ்கின்ற முறை சொல்ல வந்தவர்கள்தான் திருஞான சம்பந்த பெருமானை போன்ற மகான்கள். வேதநெறி தழைத்து ஓங்க மிகு செய்வ துறை விளங்க பூத பரம்பரை பொலிய ஞானசம்பந்த பெருமான் வந்ததாக சேக்கிழார் சொல்லுவார். இப்படி இந்த வேத நெறியை பின்பற்றி நாம் சரியான முறையிலே வாழ்ந்தோம் என்று சொன்னால் விண்ணுலகம் என்பது நமக்கு சொந்தமாக இருக்கிறது. அது மாத்திரமில்லை, விண்ணுலகத்தை காட்டும் தெய்வ நிலை அடைவதற்கும் இந்த மண்ணுலக வாழ்க்கை நமக்கு உதவுகிறது. யான் எனது எனும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும் என்று சொல்லுகிறார். இப்படி இந்த இரண்டு நிலைகளையும் பார்க்கிற பொழுது விண்ணுலகத்தை தருவதும் இறைத்தன்மையை தருவதும் இறைவனுடைய மிகப்பெரிய செயலாக அமைந்திருப்பதை பார்க்கிறோம். கூ என்றால் பூமி, முத என்று சொன்னால் இன்பம் அளிப்பவர், தேமுதம் என்று இறைவனத்தை நாம் கேட்கிறோம், இன்பம் அளிக்க வேண்டும் என்று. எனவே இந்த பூமியிலே இன்பம் அளிப்பவராக இருக்கிறார். இந்த பூமியிலே நமக்கு இன்பம் தராத விஷயம் என்பது இந்த பூமியினுடைய சுமைதான், பூபாரம் என்று சொல்லுகிறோம். இந்த பூமியினுடைய சுமை என்பது பாவங்கள் மலிந்து போவது. எனவே இந்த பாவங்களையெல்லாம் போக்கி பாவம் செய்து கொண்டவர்களெல்லாம் அழித்து விட்டு குறைந்த பாவங்கள் இருக்கிற நிலைக்கு கொண்டு போய் பிறகு பாவமே அற்ற நிலையாக மாற்றி இன்பம் அளிப்பவராக இறைவன் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அதனால்தான் சகாதேவன் மகாபாரதத்தில் சொல்லுகிற பொழுது கண்ணனிடத்திலே நீ பூபாரம் தீர்க்க புரிந்தாய் புயல் வண்ணா என்று சொல்கிறான். இந்த பூமியினுடைய பாரத்தை குறைப்பதற்காக வந்திருக்கிறாய். இந்த பாரத போரிலே எல்லோரையும் முடித்து கட்ட நீ ஏற்கனவே முடிவு பண்ணிவிட்டாய் என்று சொல்லுகிறார். இது உண்மைதான். பூபாரம் தீர்க்கத்தான் புயல் வண்ணன் புரிந்தான். மகாபாரத போரை அவன் தான் நடத்தினான். தீவர்களை எல்லாம் அழிப்பதற்காக, பரித்திரனாய சாதுனாம் என்று பாண்டவர்களை காப்பாற்றுவதற்காக, விநாய சாய்ச்சி துஷ்கிருதாம் என்று கௌரவர்கள் போன்ற தீவர்களை அழிப்பதற்காக கண்ணன் அப்படி ஒரு நாடகத்தை நடத்தி காட்டினான் என்று மகாபாரதத்தை நாம் பார்க்கிறோம். அப்படி தீமையை அகற்றுவதற்காக இறைவன் இப்படி செய்கிறான். இதுக்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு பயிரானது நன்றாக செழித்து வளர வேண்டும் என்று சொன்னால் களைகளை நீக்க வேண்டும். களை பிடங்கி பயிரை நன்றாக வாழ்விப்பது போல இந்த தீவிரங்களெல்லாம் அழித்துவிட்டு நல்லவர்களாகிய இந்த உயிர்களை எல்லாம் காப்பாற்றி மிகச்சிறந்த பயிரை வளர்க்கின்ற ஒரு விவசாயியாக இறைவனே இருக்கிறான் என்று பார்க்கிறோம். பூமி என்கிற இந்த பிரகிருதி மண்டலத்திலேயே மகாத்மாக்களோடு எப்பொழுதுமே சேர்ந்து மகிழ்ந்திருக்கிறார். நாம் இறைவன் எங்கே இருக்கிறான்னு தேட வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த இடத்தில் சத்சங்கம் இருக்கிறதோ, எந்த இடத்திலே மகான்கள் இருக்கிறார்களோ அங்கே நாம் போனோமானால் அங்கே இறைவன் இருப்பதை நம்மாலே உணர்ந்து கொள்ள முடியும். அதனால்தான் மகான்கள் இருக்கிற இடத்தை நோக்கி மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரிகிறது மகான்கள் இருக்கிற இடத்துல இறைவன் இருக்கிறான் என்று. எனவே இறைவனை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லாமல் மகான்களை தேடி போனாலேயே போதும். ஏனென்றால் நமக்கு கண்ணுக்கு தெரிகிற மகான்கள் தான், கண்ணுக்கு தெரிகின்ற மகான்கள் தான் கண்ணுக்கு தெரியாத இறைவன் நமக்கெல்லாம் காட்டி அருள்வார்கள், இறைத்தன்மையை நமக்கு உணர்த்துவார்கள் என்பதனாலே இங்கே மகான்கள் இருக்கிற இடத்துல இறைவன் இருப்பது என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். கூ என் பூமி என்பதனாலே முக்தியினுடைய பூமிக்கும் கூ என்கிற நாம் வந்து விடுகிறது. எனவே அஞ்ஞானம் என்பது அகன்று ஞான பூமியாக இருக்கக்கூடிய அந்த மோட்சத்தை கூ என்கிற அந்த பூமி, பிறகு மூ என்கிற முக்தி, த என்பவர் கொடுப்பவர். சரி, முக்தி என்கிற அதை தருவராக கூ மூ த. கூ என்பது அஞ்ஞானம் நிறைந்த இந்த பூமி, மூ என்பது இந்த அஞ்ஞானம் நீங்களிலே ஞானம் பெற்றலிலே வரக்கூடிய முக்தி, த என்பவர் இந்த முக்தியை தருப்பவராக இருக்கிறார் என்பதனாலே அவருக்கு குமுத என்கிற நாம் ஏற்பட்டிருக்கிறது. குந்தரணி பாரவதாரணம் குர்வன் மோதய தீ குமுதா என்று சங்கரபோத்பாதால் சொல்கிறார். பராசருடைய விளக்கம் கோ பிரகிருதி மண்டலே ஏவதை சகமோதத்தே இதி குமுதா. பிரகிருதி மண்டலம் சொல்லுகிற பொழுது மாயை நிறைந்தது. இந்த மாயையிலிருந்து ஒரு தெளிவு வேண்டும், மெய்ப்பொருளை உணர வேண்டும் என்று சொன்னால் அது அவனுடைய அருளாலே தான் முடியும். அதனால்தான் அருணகிரிநாதர் சொல்லுகிற பொழுது இந்த மாயை என்பதை முழுமையாக போக்க வேண்டும் முருகா, இந்த மாயை முழுதுமாக போக்கி பிறகு சத்தியமாக இருக்கிற மெய்ப்பொருளாக இருக்கிற உன்னை நீ காட்டிட வேண்டும் என்று கேட்கிறார்.
மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்தும் ஒழிந்திலனே அகமாடை மடந்தையர் என்று அயரும் ஜெகமாயையுள் நின்று தயங்குவதே சீலமூல தாயர் தந்தை மாது மன யானமைந்தர் சேரு போருள் ஆசை நெஞ்சு தடுமாறி தீமையூறு மாயை கொண்டு வாழ்வு சதமாமிதென்று தேடினது போக என்று தெருவூடே பாலவயதான கொங்கை மேறு நூதலான திங்கள் மாதர் மயலாகி நொந்து மெலியாமல் வாழுமயில் மீது வந்து தாளினைகள் தாழும் எந்தன் மாயவீனை தீர அன்பு புரிவாயே. இப்படி மாயவனை போக வேண்டும் என்று சொன்னால் இறைவனை சரண் போக வேண்டும் என்பதையும் இங்கே நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்படி இறைவன் குமுதா என்று இந்த பூமியிலே இருக்கிற பொழுது சத்சங்கம் இருக்கிற இடத்திலே தான் இருந்து கொள்கிறான். பிறகு சத்சங்கத்துவ நிசங்கத்துவம், நிசங்கத்துவ நிர்மோகத்துவம், நிர்மோகத்துவ நிశ్చலதத்துவம், நிశ్చலதத்துவ ஜீவன் முக்தி என்று ஜீவன் முக்தி அளித்து விடுகிறான். பிறகு இந்த உலகத்தை விட்டு நாம் விண்ணுலகம் போக வேண்டும் சொன்னால் அந்த விண்ணுலகத்தை நமக்காக சரியாக பாதுகாத்து வைத்து நாம் அங்கே போவதற்கான ஏற்பாடுகளை இறைவனை செய்து விடுகிறான். இறைவனை அழைத்து கொண்டு போகிறான். அப்படி இறைவனை அழைத்து போகாவிட்டாலும் நம்மை அழைத்து போவதற்கு யாரையாவது அனுப்புகிறான். அதனால்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயம் போகிற பொழுது இறைவனே வெள்ளை யானை அனுப்புகிறான். வெள்ளை யானை அனுப்பி அதன் மேலே ஏறி வருமாறு பணிக்கிறான். அதன் மேலே ஏறி புறப்படுகிறான். தானேனை முன் படைத்தான் அதறிந்து தன் பொன்னடிக்கே நானேனும் பாடலந்தோ நாயினேனை பொருட்படுத்து ஓனனை வந்தெதிர்கொள்ள மத்த யானை அருள் புரிந்து ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் மறை உத்தமனே என்று கைலாயம் புறப்படுகிற போது இறைவன் தனக்கு அனுப்பிய அந்த வெள்ளையான நிகழ்ச்சியை சொல்லுகிறார் சுந்தரன். சொன்னால் இறைவன் மண்ணுலகத்தை நம்மோடு இருந்து விண்ணுலகத்தை நோக்காக ஆக்கித் தருகிறான் என்பதைத்தான் குமுத என்ற நாமத்தினாலே நாம் உணர்ந்து கொள்கிறோம்.